உலகமெங்கும் வாழும் மக்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கம். நம்ம சேனலுக்கான டெலிகிராம் சேனல் நம்ம வச்சிருக்கோம். அங்க ரீசன்ட் டைம்ல வரக்கூடிய ஆஃபர்ஸ் என்ன டைம் டு டைம் அப்டேட் ஆகுதோ அண்ட் கரெக்டபிள் ஆஃபர்ஸ் அண்ட் ஃப்ரீக்வென்ட்லி வரக்கூடிய ஆஃபர்ஸ் அண்ட் ₹1 ஆஃபர்ஸ் இது எல்லாத்தையுமே நம்ம ஷோரா நம்மளுடைய சாய்ஸ் டு பெஸ்ட்டுக்கான டெலிகிராம் சேனல்ல ரெகுலரா அப்டேட் பண்ணிட்டே இருக்கும். ஸோ ஷோரா நீங்க நம்மளுடைய டெலிகிராம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. டெலிகிராம் சேனலுக்கான லிங்க் நான் கீழே டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன், செக் பண்ணிக்கோங்க, போய் சப்ஸ்கிரைபும் பண்ணிக்கோங்க. நிறைய விதமான ஆஃபரை மிஸ் பண்ணாம தெரிஞ்சுக்கோங்க. இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய ப்ராடக்ட் டாப் 5 பெஸ்டா வரக்கூடிய டிரான்ஸ்பரண்டா இருக்கக்கூடிய கிளாஸ்ல பில்ட் பண்ணிருக்கக்கூடிய எலக்ட்ரிக் கெட்டல்ஸ் மாடல் தாங்க பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் நம்ம கெட்டல்ஸ் வாங்கணும் முடிவு பண்ணிட்டோம் அப்படின்னாவே அந்த கெட்டில் என்ன மாதிரியான சைஸ் ரேஞ்சஸ்ல நம்மளுக்கு அவைலபிளா இருக்குன்னு பாருங்க. 1 லிட்டர், 1.5 லிட்டர், 1.2 லிட்டர் இந்த மாதிரி இருக்கும். ஸோ உங்களுடைய தேவைக்கு ஏற்ற மாதிரியும் நீங்க எவ்வளவு நேரம் அதை யூஸ் பண்ண போறீங்களோ அதுக்கு ஏற்ற மாதிரியும் நீங்க கெட்டில சூஸ் பண்ண பாருங்க. அதே மாதிரி 360 டிகிரில ரொட்டேஷனலா உங்களுக்கு ஹீட்டிங் ப்ரொடியூஸ் ஆகுமா அந்த கெட்டில் அப்படிங்கறத பார்க்கணும். ஆட்டோ ஷட் ஆஃப் ஃபங்க்ஷன் அண்ட் வாட்ஸ் ரேஞ்ச் ஹீட்டிங் அப்ளையன்ஸ் எல்லாத்துக்குமே மோர் தென் 2000 வாட்ஸ்க்கு மேல இருந்தா தான் ஃபாஸ்ட் அண்ட் எஃபிஷியன்ட்டான ஒரு ஹீட்டிங் நடக்கும். இப்போ லேட்டஸ்டா வந்திருக்கக்கூடிய சம் ப்ராடக்ட்ல பாத்தீங்கன்னா உள்ள இலுமினேட் ஆகிற மாதிரியான லைட் ஆப்ஷனோட வருதுங்க. ஸோ கெட்டில் நீங்க ஆன் பண்ணீங்க அப்படின்னாலே அந்த லைட் இலுமினேட் ஆகும். நைட் டைம்லலாம் பாத்தீங்கன்னா அந்த வாட்டர் பாயில் ஆகிறத நீங்க கண்குரலாவே அந்த லைட்டிங்ஸ்ல தாராளமா பார்க்கலாம். ஈஸி டு கிரிப் கூல் டச் ஹேண்டில்ஸ் ப்ரொவைட் பண்றாங்களான்னு பாருங்க. அதுலேயே பட்டன் ஆக்சஸும் கொடுத்திருப்பாங்க. ஆன் அண்ட் ஆஃப் தாராளமா நீங்க பண்ணிக்கலாம். இதுலேயே ஒயர் ஸ்டோரேஜ் பண்றதுக்கான அந்த ஆப்ஷன்ஸும் கொடுத்திருப்பாங்க. பாட்டம்ல லாக்கபிளா இருக்கக்கூடிய ஹேண்டலிங் லிட்டும் இருக்கு. சம் ப்ராடக்ட்ல வாட்டர் லெவல் கேஜஸ் கொடுத்திருப்பாங்க. எவ்வளவு எம்எல் எவ்வளவு ஃபுல்லா இருக்கு அப்படிங்கறதெல்லாம் நம்ம பார்த்துக்கலாம் விசிபிளாவே. 360 டிகிரி ரொட்டேஷனல் பேஸ் கார்ட்லெஸ்ஸாவே நம்ம யூஸ் பண்ற மாதிரியான மாடல்ல பண்ணிருக்காங்க. பெரும்பாலுமே கெட்டிலுடைய டிசைனே இந்த மாதிரி தான் இருக்கும். ஆட்டோமேட்டிக் ஷட் ஆஃப் ஃபங்க்ஷன்ஸும் இதுல இருக்கிற மாதிரி செக் பண்ணிக்கோங்க. ஏன்னா எலக்ட்ரானிக் அப்ளையன்ஸ் அது மட்டும் இல்லாம ஹீட்டிங் ரிலேட்டடா வரக்கூடிய அப்ளையன்ஸ் எல்லாம் ஆட்டோ ஷட் ஆஃப் அப்படிங்கிறது நெசசரியும் கூட. இதுல வரக்கூடிய அந்த கெட்டில் மாடல்ஸ் எல்லாத்துக்குமே 1 வருஷத்துக்கு மேல வாரண்டி யாரெல்லாம் ப்ரொவைட் பண்றாங்களோ தாராளமா கண்ணை மூடிட்டு நீங்க டிரான்ஸ்பரண்டா இருக்கக்கூடிய கிளாஸ் பாடியில மேக் பண்ணிருக்கக்கூடிய கெட்டில்ஸ் சூஸ் பண்ணலாம். இதுல இருக்கக்கூடிய பெஸ்டான மாடல்ஸ் எல்லாம் என்ன அப்படிங்கறத ரொம்ப டீடைலா பார்க்கலாம். வாங்க இன்னைக்கு இருக்க வீடியோக்குள்ள போகலாம். 8th பிளேஸ்ல ஐபல் டிரான்ஸ்பரண்ட் கெட்டல் பத்தி பார்க்க போறோம். 17M பிளாக் கிளாஸ் எலக்ட்ரிக் கெட்டல் மாடலா வருது. 1500 வாட்ஸ் வித் 1.7 லிட்டர் கெபாசிட்டியோட தராங்க. டெம்பர்ட் கிளாஸ் அண்ட் ஆட்டோ கட் ஆஃப் ஃபங்க்ஷன் இருக்கு. கம்ஸ் வித் 360 டிகிரிக்கான ரொட்டேட்டிங் பேஸ் கொடுத்திருக்காங்க. அமேசான்ல அந்த ப்ராடக்ட் பிரைஸ் ₹999 செல் பண்றாங்க. 8.6 ஸ்கோர் ரேட்டிங்ஸ் கொடுத்திருக்காங்க. பேஸ்ட் ஆன் 430 வெரிஃபைட் ரிவ்யூஸ் இருக்கு. 7th பிளேஸ்ல இனால்சா டிரான்ஸ்பரண்ட் கெட்டல் பத்தி பார்க்க போறோம். எலக்ட்ரிக் கெட்டல் பிரிசம் இனக்ஸ் 1350 வாட்ஸ் மாடலா வருது. LED illumination and borosilicate பாடியோட தராங்க. 1.8 லிட்டருக்கான கெபாசிட்டி அலாங் வித் கார்ட்லெஸ் பேஸும் இருக்கு. ஓவரால் கம்ஸ் வித் 2 இயர்ஸ்க்கான வாரண்டியும் ப்ரொவைட் பண்றாங்க. அமேசான்ல அந்த ப்ராடக்ட் பிரைஸ் ₹1095 செல் பண்றாங்க. 8 ஸ்கோர் ரேட்டிங்ஸ் கொடுத்திருக்காங்க. பேஸ்ட் ஆன் 2475 வெரிஃபைட் ரிவ்யூஸ் இருக்கு. 7th பிளேஸ்ல பிஹான் டிரான்ஸ்பரண்ட் கெட்டல் பத்தி பார்க்க போறோம். கிறிஸ்டல் கிளாஸ் எலக்ட்ரிக் கெட்டல் 1.8 லிட்டர் மாடல் 1500 வாட்ஸ்க்கான கெட்டல் வித் எக்ஸ்ட்ரா லார்ஜ் கெபாசிட்டியோட வருது. வாட்டர் லெவல் இண்டிகேஷன் வித் ப்ளூ LEDs ஓட தராங்க. 1 இயர்க்கான வாரண்டி ஃப்ரம் தி பிராண்ட்ல ப்ரொவைட் பண்றாங்க. அமேசான்ல அந்த ப்ராடக்ட் பிரைஸ் ₹1163 செல் பண்றாங்க. 8 ஸ்கோர் ரேட்டிங்ஸ் கொடுத்திருக்காங்க. பேஸ்ட் ஆன் 2329 வெரிஃபைட் ரிவ்யூஸ் இருக்கு. 5th பிளேஸ்ல கென்ட் டிரான்ஸ்பரண்ட் கெட்டல் பத்தி பார்க்க போறோம். 1.8 லிட்டருக்கான எலகன்ட் எலக்ட்ரிக் கிளாஸ் கெட்டல் மாடலா வருது. கம்ஸ் வித் ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் ஹீட்டிங் பிளேட்ஸ் கொடுத்திருக்காங்க. போரோசிலிகேட் கிளாஸ் பாடி, பாயில் ரைன் ப்ரொடெக்ஷன், கம்ஸ் வித் கார்ட்லெஸ் அண்ட் ரொட்டேட்டபிள் பேஸும் இருக்கு. அமேசான்ல அந்த ப்ராடக்ட் பிரைஸ் ₹1348 செல் பண்றாங்க. 8 ஸ்கோர் ரேட்டிங்ஸ் கொடுத்திருக்காங்க. பேஸ்ட் ஆன் 17277 வெரிஃபைட் ரிவ்யூஸ் இருக்கு. 4th பிளேஸ்ல டெசோரா டிரான்ஸ்பரண்ட் கெட்டல் பத்தி பார்க்க போறோம். போரோசிலிகேட் கிளாஸ் பாடி வித் கூல் டச் ஓட வருது. 1.5 லிட்டருக்கான கெபாசிட்டி 1350 வாட்ஸ்க்கான மாடல் இது. ஓவர் ஹீட்டிங் அண்ட் பாயில் ட்ரை ப்ரொடெக்ஷன்ஸ் கொடுத்திருக்காங்க. கம்ஸ் வித் 1 இயர்க்கான வாரண்டி பை டெஸ்ரால வருது. அமேசான்ல அந்த ப்ராடக்ட் பிரைஸ் ₹1449 செல் பண்றாங்க. 8.4 ஸ்கோர் ரேட்டிங்ஸ் கொடுத்திருக்காங்க. பேஸ்ட் ஆன் 2047 வெரிஃபைட் ரிவ்யூஸ் இருக்கு. 3rd பிளேஸ்ல போரோசில் டிரான்ஸ்பரண்ட் கெட்டல் பத்தி பார்க்க போறோம். எலக்ட்ரிக் கிளாஸ் கெட்டல் போரோசிலிகேட் கிளாஸோட வருது. எக்ஸ்ட்ரா லாங் கார்ட் அண்ட் ட்ரை பாயில் ப்ரொடெக்ஷன்ஸ் கொடுத்திருக்காங்க. 360 ரொட்டேட் பேஸ் அண்ட் 1.8 லிட்டருக்கான டிரான்ஸ்பரண்ட் மாடல் இது. equipped with 1500 வாட்ஸ் ஆஃப் பவரோட வருது. அமேசான்ல அந்த ப்ராடக்ட் பிரைஸ் ₹1592 செல் பண்றாங்க. 8.6 ஸ்கோர் ரேட்டிங்ஸ் கொடுத்திருக்காங்க. பேஸ்ட் ஆன் 613 வெரிஃபைட் ரிவ்யூஸ் இருக்கு.
செகண்ட் பிளேஸ்ல ஹவல்ஸ் டிரான்ஸ்பரண்ட் கெட்டல் பத்தி பார்க்க போறோம். 1 லிட்டருக்கான லோ நாய்ஸ் கிளாஸ் கெட்டல் மாடலா வருது. 1200 வாட்ஸ்க்கான போரோசிலிகேட் இன்னர் கூல் டச் பாடியோட வருது. டிடச்சபிள் லீட் அண்ட் 304 கிரேட் ரஸ்ட் ரெசிஸ்டன்ட் எஸ்எஸ் பேஸ் கொடுத்திருக்காங்க. கம்ஸ் வித் 2 இயர்க்கான மேனுஃபேக்சர்ஸ் வாரண்டி ப்ரொவைட் பண்றாங்க. Amazon அந்த ப்ராடக்ட் பிரைஸ் 1645 ரூபீஸ்க்கு செல் பண்றாங்க. 9 ஸ்கோர் ரேட்டிங்ஸ் கொடுத்திருக்காங்க based on 10,931 வெரிஃபைட் ரிவ்யூஸ் இருக்கு. First place la Cello Transparent Kettle பத்தி பார்க்க போறோம். 1200 வாட்ஸ் கான glossy H20 எலக்ட்ரிக் கிளாஸ் கெட்டல் மாடலா வருது. 360 டிகிரி கான ரொட்டேட்டபிள் கார்ட்லெஸ் ஆபரேஷன் கொடுத்திருக்காங்க. கான்சில் ஹீட்டிங் எலிமெண்ட் கெபாசிட்டி 1.2 லிட்டர் வரும். ஆட்டோ ஷட் ஆஃப் அண்ட் ட்ரை பாயில் ப்ரொடெக்ஷன்ஸும் தராங்க. Amazon அந்த ப்ராடக்ட் பிரைஸ் 1799 ரூபீஸ்க்கு செல் பண்றாங்க. 8.6 ஸ்கோர் ரேட்டிங்ஸ் கொடுத்திருக்காங்க based on 47 வெரிஃபைட் ரிவ்யூஸ் இருக்கு. இப்போ நீங்க பார்த்த இந்த டிரான்ஸ்பரண்ட் கெட்டல் எல்லாத்தையும் Flipkart and Amazon தாராளமா செக் பண்ணிக்கலாம். இதுக்கான லிங்க்ஸ் எல்லாம் கீழ டிஸ்கிரிப்ஷன் and first கமெண்ட்ல பின் பண்றேன். வேணும் அப்படின்னு ஓபன் பண்ணி செக் பண்ணிக்கோங்க. மீடியம்ல சூப்பரான ப்ராடக்ட் வீடியோஸ் சைனிங் ஆஃப் ஜெய் பாபா. See you, have a nice day.